ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெயில் நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அம்மா தாங்க முடியலடா சாமி. எவ்வளோ நேரம் இந்த ஏசி போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்றது முடியல, சத்தியமாக முடியல. சாப்பிட பிடிக்கல, தூங்க பிடிக்கல, யார்கிட்டையும் பேசக்கூட பிடிக்கல. அவ்வளோ கொளுத்துது இந்த வெயில். இந்த வெயில் நேரத்தில் சமைக்கணும்னு வந்தாலே ஒரு பெரிய தலைவலி. எனக்கு ஒரு நாள் அப்படியே பிபி ஏறிடுச்சு. இந்த வெயில் தாங்க முடியாமல் நேராக கிச்சனுக்கு சரி ஏதாவது நல்லா சமைக்கலான்னு சமைக்கிறதுக்காக ஆரம்பித்தேன் ஒரு விஷயத்த. எண்ணெய் போட்டு தாளிக்கும் போது பொட்டுன்னு வெடிச்சு மட்டுன்னு இங்கே விழுந்தது பாருங்கள். அப்படியே பொசுங்கி போச்சு தோல். இந்த இடத்துல தெரியுதா? என்ன சுஜா அவ்வளோ டல்லாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு காரணம் அதுதாங்க. அது பட்டோடனே அந்த எரிச்சல் அந்த வெயிலில் தாங்க முடியல, அழுது கதறி ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் அது ஒரு டிஸ்டி மாதிரி ஆகிடுச்சு. வீட்டில் வேறு விசேஷம்லாம் இருந்ததா, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. பொசுங்கி ரத்தம் இந்த தோலெல்லாம் ஒரு மாதிரி ஆகி அதுக்கப்புறம் அதுலேருந்து பஸ்ஸெல்லாம் சாரி ஓகே. ஸோ இது மாதிரி டிப்ரெஷன் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ அதிலேருந்து மீண்டு சரி நம்மளோட மக்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சு காட்டலாமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ சரியாயிடுச்சு. ஐம் ஆல் ரைட், ஐம் ஃபைன், தேங்க்யூ. ஸோ இனிமேல் ஜாக்கிரதையாக நீங்களும் செய்யுங்க, நானும் செய்கிறேன். விளையாட்டுத்தனமாக இல்லாமல் கோவமாக இருந்தால் தயவு செஞ்சு கிச்சன் பக்கமே வராதிங்க. கெஞ்சு கும்பிடு போட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு யாருமே வராதிங்க. ஏன் அப்படின்னா கோவமாக இருந்தோன்னா நம்ம என்ன செய்கிறோம் நமக்கே தெரியாது. ஸோ அப்படி தான் எனக்கு இப்படி ஆச்சு. சரி அதெல்லாம் விடுங்க. இப்போ என்னம்மா நீ சமைக்க போகிற? அதானே நைட்டு சாப்பாடு ஆர்வ குளரில் நிறைய செஞ்சுட்டேன், அது மீண்டு போச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் யோசித்தேன், அடடா என்னோடய ஸ்பெஷல் ரெசிபி, என் வீட்டுக்காருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி என்னன்னு பார்க்குறீங்களா? தயிர் சாதம். தயிர் சாதத்தில் என்ன ஸ்பெஷல் இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க. நீங்கள் பண்ணுற மாதிரி தான் நானும் பண்ண போகிறேன். ஆனால் நான் பண்ணுறது எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். தேங்க்யூ. சுஜா ஸ்பெஷல் கர்ட் ரைஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதம், தயிர், பால், நெய், சால்ட், வாட்டர், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், உளுத்தம்பருப்பு, இஞ்சி, கருவேப்பிள்ளை. வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் குழையிற மாதிரி பண்ணலாம். பட் அடிக்கிற வெயிலுக்கு சூடு சாதத்தில் தயிர் போடக்கூடாது, அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் இந்த சாதத்தையே கொஞ்சம் நான் தண்ணி விட்டு, இங்கே பாருங்கள் இந்த வாட்டர் இருக்குல்ல, தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நான் குழச்சிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி குழச்சிக்கலாம். சாதத்தை எனக்கு வேணுன்ற மாதிரி குழச்சிட்டேன். தயிர் உங்களுக்கு எவ்வளோ தயிர் பிடிக்குமோ அவ்வளோ தயிர் போட்டுக்கோங்க. தயிரோட கொஞ்சம் பால் போடும்போது தான் இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சால்ட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி சால்ட். ஓகே, இப்போ நம்ம கலரி வச்சுட்டோம். இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படி பண்ண போகிறோன்றது காட்டுறேன். ஓகே, இப்போது கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நெய் விட்டுக்கிறேன். யூஸ்வலாக எண்ணெய் போடுவாங்க, ஆனால் நான் தயிர் சாதத்துக்கு நெய் போட்டு தான் பண்ணுவேன். ஸோ நெய் சூடாயிட்ட அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ. இந்த இஞ்சி, கடுகு நல்லா வெடிக்கட்டும், வெடிச்சிட்டு அப்புறமா போடுவோம். கடுகு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இஞ்சி போட்டுக்கிறேன். கூடவே கருவேப்பிள்ளை, அப்புறம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பச்சை மிளகாய். இந்த வாசனை எவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த இஞ்சி, பச்சை மிளகாய் அந்த நெய்யோடு கலந்து வரும்போது நல்ல மணமாக இருக்குது. பா, இதுதான் ஹைலைட் என்னோட தயிர் சாதத்துக்கு. நம்ம தாளித்து வச்சதை இந்த மாதிரி போட்டுக்கணும். எப்படி
பிரம்மாண்டமாக இருக்குல்ல. இப்போ நம்ம அந்த தாளிச்சதை அதில் போட்டுட்டு அப்புறமா அந்த பாத்திரம் இருக்குல்ல, கடாய், அதில் நெய் ஆல்ரெடி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த உளுத்தம் பருப்பு தேவையான அளவு இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். அந்த நெய்லேயே போட்டோன்னா ஊறி போயிடும், அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ கடைசியாக தாளிச்சிட்ட அப்புறமா இதை மட்டும் தனியாக நம்ம இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி போட்டால் சாப்பிடும் போது நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். வீட்டில் யாருக்காவது சாப்பிட கொடுக்கணும் போது கூட இதை நீங்கள் தனியாக ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டு அவங்க சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி அதை மேலே அப்படியே நீங்கள் வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த கருக்கு முறுக்கு தயிர் சாதத்துக்கு. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த ப்ரௌன் வரும்போது நம்ம எடுத்துடணும். ஓகே, இப்போ இந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற உளுத்தம் பருப்பை அப்படி மேலே போட்டு விட்டால் சூப்பர். நிறைய பேர் மாதுளை பழம் போடுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. நான் வந்து சம்டைம் இந்த தயிர் சாதத்தில் வந்து ஃப்ரெஷ் க்ரீமும் போடுவேன். போட்டு பாலுக்கு பதில் ஃப்ரெஷ் க்ரீமு அப்புறம் தயிர் போட்டு கொடுப்பேன். இப்போ என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, திடீர்னு யோசித்த ஒரு விஷயம். அவ்வளோதான், ரெட்டி, தயிர் சாதம் ரெட்டி. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு என் வீட்டுக்காருக்கு கொடுப்பேன். அவர் வந்து எனக்கு ஒரு வாய் கூட கொடுக்க மாட்டார். ஐம் ஷுர், மேபி நான் சொல்கிறது தப்பாக கூட இருக்கலாம். திடீர்னு ரொம்ப ஆசையில் கொடுத்தாலும் கொடுத்துருவார், எப்போவுமே கொடுப்பாரு. பட் தயிர் சாதம்னு வரும்போது சுஜாவா தயிர் சாதமானு கேட்டால் தயிர் சாதம் தான் சொல்லுவார். அது இந்த தயிர் சாதமாக ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ அவர்கிட்ட போய் இந்த தயிர் சாதம் பிடிக்குமா சுஜா பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த தயிர் சாதம் தான் பிடிக்கும்னு வரும். ஏன்னா அவருக்கு இது அவ்வளோ பிடிக்கும். பார்ப்போம் எனக்கு கொடுக்குறாரா இல்லையான்னு. ஸோ ரெடி. இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் சைடில் லெமன் ஊறுக்காய் கொடுத்து இந்த தயிர் சாதத்தை கொடுக்க போகிறேன். சும்மா கருக்கு முறுக்குன்னு சூப்பராக சாப்பிட போகிறாரு. வாங்க போகலாம். வெறும் தயிர் சாதம் மட்டும் கொடுத்தா மனுஷன் வந்து சந்தோஷமாக ஆயிடுவாருன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ஆயிடுவார். ஆனால் இன்னும் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன். சம்மர்னாலே ரொம்ப ஸ்பெஷல் மாம்பழம். ஸோ என்னோட தயிர் சாதத்துக்கு இந்த மாம்பழத்தை கட் பண்ணி கொடுக்க போகிறேன். தயிர் சாதத்தோட இந்த மாம்பழத்தை வச்சு சாப்பிட்டு மஜா பண்ண போகிறாரு. மஜா. அப்பா கலரை பாருங்களேன். மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் ஐயா. தயிர் சாதம் அம்மா பண்ணிக்கிறா நம்மளுக்கு. அது your favorite, my favorite தயிர் சாதம். அது இது பிடிச்சா சிவாத்தா bless you. நான் வந்து நம்மளோட மக்கள் ஃபேமிலி கிட்ட சொன்னேன் என் வீட்டுக்காருக்கு வந்து தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. பட் நான் உங்ககிட்ட கேட்கணும், உங்களுக்கு தயிர் சாதம் ரொம்ப பிடிக்குமா சுஜா ரொம்ப பிடிக்குமா? எனக்கு சுஜா தான் ரொம்ப பிடிக்கும். பட் நான் இப்போ தயிர் சாதம் பிடிக்கும்னாக்கா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இவருக்கு என்ன தான் பிடிக்காது, இவர் எல்லாத்தையும் திங்கிறாருன்னுவாங்க. எனக்கு எல்லாமே பிடிக்கும். சாப்பாடுனா உங்களுக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும். பட் மோஸ்ட் ஃபேவரட் என்ன உங்களுக்கு? எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு தயிர் சாதம் தான். ஏன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷுன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் சுஜா செய்கிற அந்த டேஸ்ட் அதில் ஸ்பெஷலி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நெய் தான் வந்து ஊற்றுவாங்க. அண்ட் அதை தாளிக்கிற அந்த அழகு இருக்குல்ல, மேலே அந்த சில்லிலாம் இருக்கும், அதை கலரிட மாட்டாங்க. அதை வந்து நம்ம தான் வந்து இப்படி எடுக்கணும், ஸ்பூனில் நம்ம தான் எடுத்து சாப்பிடணும். சில நேரத்தில் இப்போ வந்துட்டு சுஜா வந்து மில்க்கு ஃப்ரெஷ் க்ரீம் கூட போடுவாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்கீங்களா? இன்னைக்கு நான் போடலை. ஓகே, ஃப்ரெஷ் க்ரீம் கூட போடுவாங்க தயிர் சாதத்தில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து பாருங்களேன், இந்த வெயிலுக்கு இந்த தயிர் சாதம் வந்து அமிர்தமாக இருக்கும். இது கூட ஒரு அமிர்தம் வச்சுருக்காங்க பாருங்கள், ஊறுகாய், லெமன் ஊறுகாய், மாம்பழம். எப்படி இருக்கும் தெரியுமா டேஸ்ட்டு? நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு வாய் நான் சாப்பிட போகிறேன். என் ஃபேவரட், ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன். இப்படி எடுத்துக்கோங்க. அதில் அந்த கடுகு தாளிச்சது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. பெரிய வாய். ஓகே, சியர்ஸ். சியர்ஸ். ஓகே, அதோட இப்போ கொஞ்சோன்னு இந்த ஊறுகாய் கையில் எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி செகண்ட் வாயும் இங்கே இருக்கிற அந்த தாளிச்சது, இந்த தயிர் சாதத்தோட இந்த மேலே அந்த ரெட் சில்லியும் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரைட் சில்லி எல்லாத்தையும் எடுத்து
கருக்கு முறுக்குன்னு சவுண்டு வருது. இதோட மெயின் இந்த மாம்பழம், அப்புறம் தயிர் சாதம். எப்படி வேற லெவல். தயவு செய்து இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சாதாரண தயிர் சாதம்னு நினச்சிடாதீங்க. இதுதான் நம்மளுக்கு எப்பயுமே சேவியரு. எஸ்பெஷலி சம்மருக்கு டேஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் இதை டேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம சேனல்லையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னும் சூப்பரான எபிசோடாக பார்க்கலாம். டாடா. பாய்.